வெல்கம் டு ஹார்ட்வேர் லேர்னிங் சேனல். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எப்படி பர்ஃபெக்டான சால்ட்ரிங் வைக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சால்ட்ரிங் வைக்க 3 இம்பார்ட்டன்ட் திங்ஸ் வேணும். ஃபஸ்ட்டு ஒரு நல்ல சால்ட்ரிங் அயன், அப்புறம் சால்ட்ரிங் ஒயர், அப்புறம் சால்டர் பேஸ்ட். இப்போ நான் இங்கே யூஸ் பண்ணிக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு ஜென்ரல் பிசிபி போர்ட். பிசிபி அப்படின்னா பிரிண்டட் சர்க்கியூட் போர்ட். இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காப்பரால் கோட்டிங் கொடுத்துருப்பாங்க. இது எதுக்கு அப்படின்னா, நீங்கள் வைக்கிற சால்டர் வந்து பர்ஃபெக்டாக போய் இதில் ப்ளேஸ் ஆயிரும். இப்போ நான் உங்களுக்கு எப்படி சால்ட்ரிங் வைக்கிறது அப்படிங்கிறத காட்டுறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த பிசிபியில் எல்இடி வந்து மேலே ப்ளேஸ் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இந்த பின்ஸ் வந்து கீழே இருக்க மாதிரி நான் ப்ளேஸ் பண்ணியிருக்கேன். அப்போ தான் நான் வைக்கிற சால்டர் வந்து கரெக்டாக இந்த காப்பர் கோட்டிங் மேலே போய் உட்காரும். சால்ட்ரிங் வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த பின்ஸ் இருக்கு இல்லையா, இந்த பின்ஸை 2 பக்கமும் இந்த மாதிரி வளைச்சி விட்ருங்க. அப்போ தான் நீங்கள் வைக்கிற சால்டர் வந்து ஈஸியாக வைக்க முடியும். எல்இடி கீழே விழுகாமல் இருக்கும். சால்ட்ரிங் வச்சு முடிச்சதுக்கப்புறம் இந்த பின்ஸை வந்து கட் பண்ணி விட்ருங்க. என்ன நண்பா சால்டர் பேஸ்ட்டை யூஸ் பண்ணல அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பிசிபியில் சால்ட்ரிங் வைக்கிறப்போ உங்களுக்கு மேக்ஸிமம் சால்டர் பேஸ்ட் தேவைப்படாது. 2 ஒயரை ஜாயின் பண்ணுறப்ப தான் உங்களுக்கு சால்டர் பேஸ்ட் தேவைப்படும். அதை எப்படி நான் இப்போ காட்டுறேன். இந்த டிப் இருக்குது பார்த்தீங்களா, இந்த டிப்பை வந்து நல்லா நீங்கள் வந்து ட்விஸ்ட் பண்ணி விட்டுக்கணும். இந்த மாதிரி நல்லா ட்விஸ்ட் பண்ணிவிட்டு, இன்னொரு ஒயரில் இதே மாதிரி பண்ணிவிட்டு 2ஐயும் நல்லா ட்விஸ்ட் பண்ணி விட்டுக்கோங்க. ட்விஸ்ட் பண்ணி அது மேலே சால்டர் பேஸ்ட் அப்ளை பண்ணியிருக்கேன். இப்போ என்ன பண்ணோன்னா, இந்த சால்டரிங் அயன் எடுத்து இந்த பேஸ்ட் அப்ளை பண்ணியிருக்க இடத்துல அந்த சால்டர் பேஸ்ட் வந்து வேப்பராக வைக்கணும். ரொம்ப நேரமாக இங்கே ஒன்று இருக்கே, இதுதான் பிசிபி. இதுக்கு முன்னாடி நான் யூஸ் பண்ண பிசிபி வந்து ஜென்ரல் பர்பஸ் பிசிபி. இது வந்துட்டு ரொம்ப காம்பேக்ட் பண்ணியிருப்பாங்க சர்க்கியூட்டை. இது வேறு ஒன்றும் இல்லை, யூஎஸ்பி கார்டுலேருந்து கழட்டி எடுத்த ஒன்று தான். இப்போ இந்த சால்ட்ரிங் அயன் எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத பார்க்கலாம். சால்ட்ரிங் அயன் ராடை சுற்றி இந்த மாதிரி காயில் வவுண்டிங்ஸ் இருக்கும். இந்த காயில் வவுண்டிங்ஸ் வந்து இஎம்எஃப் ப்ரொடியூஸ் பண்ணும். அது ஹீட் எனர்ஜியாக மாதிரி இந்த ராடு வழியாக அதை கண்டக்ட் பண்ணி கொடுக்கும். இந்த ராடு எதால் மேடாக இருக்கும் அப்படின்னா காப்பரால் மேடாக இருக்கும். எதுக்காக அப்படின்னா மேக்ஸிமம் ஹீட் கண்டக்டிவிட்டி இருக்கும். இதை வந்து நிக்கல் அல்லது அயனால் கோட்டிங் கொடுத்துருப்பாங்க. எதுக்குன்னா லாங் லைஃப் கொண்டு வரதுக்காக. அவ்வளோதான் இந்த வீடியோ. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நல்ல சால்ட்ரிங் அயன், அதுக்கு தேவையான ஸ்டெப்ஸ் எல்லாமே இருக்க மாதிரி கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க தம்ஸ் அப் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். பிடிக்கலன்னா தம்ஸ் டவுன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படியே அதுக்கு ரைட்டில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.